ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நைட்டுக்கு சப்பாத்தியும் தக்காளி குடமிளகா போட்டு தொக்கு தாங்க செய்கிறேன். ஃபஸ்ட்டு சமைச்சிட்டேன் அப்படின்னா பசங்க சாப்பிட்ருவாங்க, ஏன்னா சீக்கிரமாக தூங்கிடுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு சமைக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தொக்கு செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். சப்பாத்திக்கு ஏற்கனவே மாவு வந்ததுமே பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். சப்பாத்தி ஒன்று ஒன்றா சுடும் போது சைடில் இருக்க பாத்திரம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா டிஃபன் பாக்ஸு நான் மதியம் சாப்பிட்டது எல்லாமே இருக்கும் இல்லைங்களா, 1-2 இருந்தது, அது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டேன். கேஸ் கட் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டேன். சப்பாத்தி செஞ்ச கல் சூடாக இருக்கும், அந்த இடமும் சூடாக இருக்கும். சூடு ஆறின பிறகு தான் அதை க்ளீன் பண்ண முடியும். அதுக்குள்ளே கொஞ்சம் இருக்க தோச்ச துணி எல்லாத்தையுமே மடிச்சு எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சைடில் சின்ன வெங்காயம் பூண்டும் உரிச்சு வச்சுக்கிட்டேங்க. ஒரு 2 days ஒன்ஸ் மட்டும் உரிச்சு வச்சுக்குவேன், வாரத்துக்குள்ளே சேர்த்துல உரிக்க மாட்டேன். அப்புறம் எல்லாருமே உட்காந்து நாங்களும் சாப்பிட்டு முடிச்சது கையோட எல்லா சாமானுமே கழுவியாச்சு. கழுவி முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா காலையில் எனக்கு ஒர்க் போகும்போது செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அதோட காலையில் அவர் எனக்கு லஞ்சு மார்னிங் டிஃபன் எதுவுமே வேண்டாம், நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அதனால் தக்காளி சாதம் செஞ்சுட்டு இதே தான் எங்களுக்கு டிஃபனுக்கு லஞ்சுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.